ஹாய் காய்ஸ், வெல்கம் டு த வீடியோ. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபிஷ் பண்ணைக்கு தான் அங்கே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா சித்ரா ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்குது அந்த பண்ணை. அங்கே தான் போய் என்ன விசிட் பண்ணி பார்க்கலான்ட்டு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 5:20 ஆகுது. இப்போது நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். வழி வேறு சரியாக தெரில. டே கரெக்டான வழி தான் போகிறோமா? இங்கே ஆடா டே, இதை முன்னாடியே சொல்ல மாட்டேயாடா. சும்மா இப்படி போயிடலாம்ல, அங்கே இடம் இருக்குமா? சரி, ஓகே ஓகே, சங்கனூர் போய் போகணுமாமா. சரி போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில சரியா. ஓகே, சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா பண்ணுவீங்க நம்பிக்கையே இருக்குது, பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. டே கரெக்டான ரூட்டு தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு ஆஃப் ரோட் ரூட் இருக்குமே, திறந்துருக்கான். ஸோ சேட், என்னடா இன்னைக்கு டே. இங்கே வேறு சூப்பராக இருக்குங்க, இந்த வழியாக போனால் தரமாக இருக்கும். இன்னும் டே நம்ம ஸ்குவாடா. Wait a minute. Who are you? ப்ரோ நீங்கள் ஜேஜேவா ப்ரோ ஜெனோவா நீங்கள்? உங்கள் ஸ்குவாடு ப்ரோ, பயங்கர ஸ்குவாடு ப்ரோ நீங்கள். இங்கே மாதிரி இவனுக்கு நம்ம ஸ்குவாட்ரா ஆடி, நம்ம ஸ்குவாடு. அப்பா சரியான ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்க கட்டுக்குள்ளலாம். ஓகே, இன்றைக்கி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. யாரெல்லாம் வீட்டில் கொண்டாடிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டி நம்ம போய் அங்கே ஏதோ மீன் வாங்க மாட்டோம்ல, மீன் வாங்குற மாதிரி தான் போகலாம். சரி சும்மா விசிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எது இதுலையா டி? இப்படியே போகலான்டா டி. இது வேறு ரோடு சரியில்லடா. எங்கடா டி நீ ஏன்டா ஆஃப் ரோடாடா டி? ஃபுட்டு ஆஃப் ரோடு மக்களே பார்த்தீங்களா? இப்போ ஆஃப் ரோடு வந்துட்டுருக்கோம் பாருங்கள், செம்ம ரோடாக இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த வழியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டுருக்காரு. அக்கா ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. ஏன்டா நீ இந்த வழியெல்லாம் போனால் சக்கை வடப்புன்னு நினைக்கிறேன். இது மண்டலே டிஸ்டாண்டா யாரா? டே கோபுரம் இருந்தால் சிரிக்க மாட்டானுங்க, மொபைல் இருந்தால் அப்படி தான் சிரிப்பானுங்க. கண்டென்ட் இல்லை மாமே. அண்ணே பார்த்து வானே. அப்பா செம்ம இதாக இருக்குது. தாத்தா கொஞ்சம் ஓரமாக போங்க. இக்க போடுற பயங்கரமான ஆஃப் ரோடு டி. இவனுங்களே வரானுங்களே, இவனுங்களாம் பார்த்த ஒரு சைஸாப்பா யாருன்னு தெரியலையே. இந்த ஏரியா புளிங்கோஸ் பாருங்கள், புளிங்கோஸ் காய்ஸ், புளிங்கோஸாக இருக்காங்க. மகளே கூடி சீக்கிரம் ஒரு பைக் வாங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்ன பைக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பைக்குன்னு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. பைக் வாங்கினாலும் வாங்கிடுவோம் கூடி சீக்கிரத்தில். இப்போ இருக்க மைண்டில் என்ன பைக் இருக்குன்னு எனக்கு சரியாகவே தெரிலங்க. பைக்கு கூடி சீக்கிரம் வாங்கிடுவோங்க. வாங்கிட்டோன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதில் ஒரு ரைடு போய் உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறேன். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஒன்று வண்டி வாங்குறாரு RX. அதுனா அவர் குடிசையில் வாங்கிடுவார். ஏய் நம்ம ஸ்குவாட்ரா என்னடா டே, ரியாக்ட் வீடியோலாம் சூப்பராக எடுக்கலாம் போல். ஏன்டா ரியாக்ட் வீடியோ இதுவே ஃபுல்லாக சும்மா கேமரா மவுண்ட் வச்சு போட்டாலே நிறைய பேர் பார்ப்பாங்க போல். தாத்தா வணக்கம். இப்போ இங்கே இதாங்க சங்கனூர் ரோடு. பார்த்தீங்கன்னா சங்கனூர் ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ரைட் எடுத்து சங்கனூர் அப்படியே 7ஆம் நம்பர் பாலம் ஏறி அப்படியே போயிடலாம். 7ஆம் நம்பர் பாலம் வேறு வருது. சரி ஓகே ஓகேங்க, நான் அப்படியே பாலத்து மேலே ஏறிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணல. ஏய் வேளாண்டா, அண்ணா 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 மெதுவாக போனேன், நம்ம வண்டி போகாதுன்னு. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு மேலே போயாச்சு. பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். சித்ரா ஏர்போர்ட் இன்னும் எத்தனை கிலோமீட்டருக்கு தெரியல, அரௌண்டு ஒரு 5 or 6 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா போயிட்டு நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. ஆஹா செம்ம காத்தா இருக்குது. எப்படி நாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு சரியாக தெரில நாய்ஸு. நீங்கள் கன்சல்ட்டிங்கில் ஒரு RX இருக்குடா, RX கன்சல்ட்டிங்கில் சொன்னில்ல, அந்த RX எழுதாண்டா. வேற ஒரு RX அது 135 அதே RX தான். ஒரு ரத்தனபுரிக்குள்ளே வந்துட்டோங்க. அதே RX தான்டா, அதே RX தான் நான் சொல்ல.
லான்சர். ஏன்டா லான்சர் சூப்பராக இருக்கும்தான் இல்லை காரு. டஃப்லாம் போட்டு மாடிஃபைலாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு என்னடா ஸ்பெஷல்? கரமலை வச்சுருக்காங்க. கரும்பு ஏன்டா கரும்பு ஒன்றும் சேல் பண்ணாமல் இருக்காங்க. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. நாளைக்கு என்னது? நாளைக்கு அவ்வளோதான். நாளைக்கெல்லாம் காலேஜ் ஸ்கூலுக்குலாம் போங்கடான்னு சொல்லிடுவாங்க. ஸ்கூலுக்கு பிரச்சனை இல்லை, 10 நாள் லீவு. ஆமாம், காலேஜுக்கு தான் சரியான வெறியாக இருக்குது. நாளைக்கு வேறு காலேஜ் வேறு. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இங்கே பாடுற அழகான ஃப்ளவர்ஸ்டா, செம்மையாக இருக்குது. கடை பார்த்தாலே ஒரு பிரண்டமாக இருக்குது. அக்கா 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 வழி விடுங்கக்கா. இன்னும் அக்காலாம் ஒருமே பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்டா அக்காலாம் ஒருமே பார்க்க போகிறாங்க. அண்ணே பார்த்துவானே. ஏன்டா ரைட்டா இல்லை நேராவா? ஸ்ட்ரைட்டு தான். இல்லை சரி போகும். பார்த்தீங்கன்னா வழி வந்து எனக்கு அவ்வளோ தெரியாதுங்க. நம்ம மாப்பிள்ளைக்கு தான் தெரியும் வழி. சும்மா சொன்னங்க, வழி எனக்கே தெரியும். வழி தெரியாதுடா உண்மையா. அதான்டா அவங்ககிட்ட கேட்குறேன். கேட்டுருச்சா வெளியே? கேட்குதாடா வெளியே நான் பேசுறது? அவ்வளோ கேட்கல வெளியே. ஓகே, அதான் நம்மளுக்கு வேணும். ஓ மை காட், ஐயோ சாமி. சித்தர் ஏர்போர்ட் வேணாம். நம்ம அந்த ஷார்ட்கட் இருக்குல்ல, அந்த சித்தாபுதூர் மேலே பாலம் இருக்குல்ல, அது மேலே ஏறி போயிடலாம். அது மேலே ஏறி போகிறது தான்டா சேஃபு. ஆமாம், கீழே போனால் கொஞ்சம் டிராஃபிக் ஓவராக இருக்கும். ஓகே, இது 1 வே தான். இல்லை ஸ்ட்ரைட்டாக போனால் பிரச்சனை இல்லையா? உன்னை நம்பி தான் போகிறேன். அண்ணா அண்ணா அண்ணே இதுண்ணே இன்னே இன்னே நான் வந்துடுறேண்ணே. அதுதான் ஆட்டோக்கார் மறைச்சிருப்பாரு. அண்ணே ஆட்டோக்கார் இருந்துட்டா. நம்மளே ஓட்டாக்கா காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளே ஓட்டா கடிச்சிட்டு முறைச்சிட்டு போகிறாருங்க. இருங்க, அவரை ஓட்டா பண்ணுவோமா? வேணாங்க, நம்ம ஸ்குவாடா இருக்கும். கேள் வண்டி வேற என்றா தமிழ்நாடு வண்டியை போய் கேள் வண்டி போயிட்டு இருக்காரு. முறுக்குடா, முறுக்கு அவர் முந்து நம்ம 125 காமிக்கிறோம். இவனை முந்துங்க. இல்லைங்க போங்க. யாரு குத்துங்க? யாருக்கிட்ட? ஜேஜி ஸ்குவாட்ரா? ஏன்டா டே சேஸ் பண்ண சும்மாவா? ஏங்க பார்த்தீங்கன்னா வண்டி வேறு நிறைய வருது. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாகவே போவோம். சேஃப் இல்லை. மீட்ரு 200 போயிருச்சா? ஏங்க பார்த்தீங்கன்னா மீட்ரு 200 போயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா போலீஸ்கார வேறு பார்த்துருப்பாரு ஸ்பீடோ மீட்ரு என்னடா வண்டி போகுது. பார்த்தீங்களா வண்டியோட ஸ்பீட், டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 200 போயிடுச்சுங்க. பார்த்துருப்பீங்க 200. நம்மளுக்கு ஏதோ கேஸ் போதும் போட்டுறாதீங்க. எங்க ஆக்சிடென்ட் இருக்குங்க. இதுலத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்குங்க. அண்ணே துண்டு பறக்குது. ஏங்க இவங்க நம்ம மேலேயே ஒரு கண்ணா இருக்காங்க. ஏன்டா இவன் நம்ம மேலே ஒரு கண்ணா இருக்கான். நம்மளை வரான், ஓவர்டேக் பண்ணுறா. அதான் மிரரில் பார்க்குறான். ஐயோ நம்ம டேஞ்சர் தான். எங்கடா இங்கிருந்து ரைட்டு தான். இல்லை 1 வேல போய் ரைட் எடுத்துடலாமா? அப்படி போனாலும் போகலாம். இல்லைடா 1 வேல இப்படி போனால் ரைட் இது பண்ணிடலாம். டேய் வண்டி வேறு வரலடா, போயிடலாமா? வேணாம். ஆமாம் ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். இந்த கட்டை எடுக்கணும். ஆமாம். இது ஜீப்பு பாடுறா, சூப்பராக இருக்கு. ஆஹா, எங்க ஜீப் அங்கே போய் திரும்பிட்டு இருக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா நாம திருப்பிட்டு போயிடுவோம். ஓ ஜி சூப்பர் ஜி. நீங்கள் இல்லைடா பவர் ஸ்டேரிங் கிடையாதுல்ல, அப்படிதான். ஆனால்
அண்ணே சூப்பர்ண்ணே. டே நாம் யாரு நம்ம வ்ளாகர்ரா கைஸ். பார்த்தீங்கன்னா கூட சீக்கிரம் நாமளும் ஒரு சூப்பர் பைக் வாங்குவோம். சூப்பர் பைக் வாங்குவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுதான் கைஸ். நான் இப்போ அங்கே போயிட்டு நான் வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணுறேன் கைஸ். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வேறு இன்னும் போயிட்டு தாங்க இருக்கோம். இப்போ தான் பால் விட்டு இறங்கிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 5:35 ஆயிடுச்சுங்க. 5:35 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. இங்கேருந்து ஒரு ரைட் எடுத்தால் பண்ணை வந்துடும். நம்ம பண்ணையில் போய் விசிட் பண்ணிட்டு என்னென்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வ்ளாகை திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாங்க. இங்கே ஒரு பண்ணை இருக்கும்லடா, கோல்டன் அக்வேரியம். அது ஓப்பனில் இருக்குமா பண்ணை, ஃபிஷ் ஃபார்ம்? அங்கே பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு இருக்குமா? 6 மணிக்கு க்ளோஸ் தான் இல்லை, 7 மணி. சரி போய் பார்க்கலாமாங்க. ஸோ ஃபஸ்ட் அங்கே போய் பார்ப்போம். இல்லைனா பீனோ பெட்ஸாப்பா, பீனோ ஏதோ ஒரு சொன்னார். இதாக இருக்குங்க. இதாங்க பண்ண திறந்துருக்கு. நம்ம என்னென்ன இருந்தில்ல, இதாக திறந்துருக்கு. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரைட் ரைஸ் இங்கே வர்ற சூப்பராக இருக்குது. சின்ன ஒரு இது போட்டு ஆஸ்கரு இதாண்டா வாங்கணும். இது ரேட் ஓவர் ஆமாடா. இது மண்டே போட போகுது. டேங்க் டெஸ்ட்லாம் இங்கே இருக்கு. ஐயோ இதாண்டா எதிர்பார்ப்பானுங்க. அரோனாலாம் நிறைய இருக்குது. இது பரவாயில்ல. அரோனா ஃபஸ்ட் பீஸாக வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே ஒரு ஓவராலாக ஒரு வீடியோ எடுத்துருவோமா? அவ்வளோதான்டா. என்னடா வீட்டுக்கு வந்து வ்ளாக் எடுக்கிற அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. என்ன ஒன்றுனா அது பார்ட் 2 வரும் வீடியோ. இப்போ என்னன்னா பாதிலே நிப்பாட்டிட்டு வந்துட்டேன்னு கேட்பீங்க. ஆமாங்க, நான் பண்ணைக்கு போனேன், ஃபிஷ் ஃபார்முக்கு போனேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வீடியோ அவ்வளோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதான் ஒரு கிளிப்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, பார்ட் 2 வந்து உங்களுக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகுங்க. இன்றைக்கி இது ரிலீஸ் ஆகிருக்கும், நாளைக்கு பார்ட் 2 வருங்க. அந்த மோட்டோ விலாக் கண்டினியூ ஆகுங்க. கண்டினியூவாக இனி நம்ம மோட்டோ விலாக் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோப்ரோ குடிச்சிக்கில் வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இல்லை ஐஃபோன் வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஒரு கேமரா குவாலிட்டி எதுவுமே நான் கம்பேரிசன் வீடியோ அவ்வளோ பார்க்கல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோப்ரோ வந்து எப்படியோ அரௌண்டு ஒரு 35,000 அந்த வருது. நான் ஹீரோ 9 தான் பார்த்துருக்கேன். அவ்வளோ பட்ஜெட்டில் நான் பார்த்துருக்கேன். பொறுமையாக வாங்குவோம், உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பைக் ஒன்று வாங்கணுங்க. பைக் இப்போதைக்கு ஆக்டிவாக தான் இருக்குது. அது என்னோடது கிடையாது, எங்கள் அம்மாவோடது தான். சரி, அது ஆக்டிவாக மட்டும் வச்சுருக்கேன். சரி, அந்த ஆக்டிவாக ஓட்டலான்ட்டு கொஞ்சம் ஓட்டிகிட்ருக்கேன். சரி, நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாளைக்கு பார்ட் 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நாளான்னைக்கு அப்லோட் பண்ணுவேங்க. நாளான்னைக்கு அப்லோட் பண்ணிட்டேன்னா நான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.